அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா EIA 2020 டிராஃப்ட் என்விரான்மெண்டல் இம்பாக்ட் ஆக்ட் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ EIA என்னப்பா அப்படின்னாக்கா ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் ஒரு பில்டிங் கட்டுறீங்க, ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க, ஒரு பெரிய ஃபேக்ட்ரி கட்டுறீங்க, ஒரு கம்பெனியை நீங்கள் வந்து ரன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் முதல்ல வந்து EIA சர்டிஃபிகேட்ஸு கவர்மெண்ட் கிட்டேருந்து வாங்கணும். பர்மிஷன் வாங்கினா தான் உங்களால் அந்த ஒரு விஷயத்துக்கு அனுமதி கொடுப்பாங்க நம்ம அரசாங்கம். சரிங்களா? இந்த சர்டிஃபிகேட்ஸில் வந்து என்ன அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா உங்களுடைய என்விரான்மெண்ட்டை, நம்ம இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலில் இயற்கை வளங்களை நீங்கள் தொடங்கக்கூடிய அந்த ஒரு விஷயம், நீங்கள் வந்து ஒரு பில்டிங் கட்டலாம், ஒரு ஃபேக்ட்ரி கட்டலாம், ஒரு டேம் கட்டலாம், இல்லை நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 8 வழி சாலை போடுறீங்க, 4 வழி சாலை போடுறீங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் பண்ணக்கூடிய அந்த விஷயம், அந்த ப்ராஜெக்ட், அந்த ஒரு விஷயம் வந்து மக்களையோ காற்றையோ நிலம் நீர் எது அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகாமல் இருக்குது அப்படின்றத ஒரு கணக்கெடுப்பை பார்த்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட்ஸை கொடுப்பாங்க. இதுதான் EIA சர்டிஃபிகேட்ஸ். ஓகேங்களா? இது ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 1984 வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் அந்த அளவுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச மாதிரியான ஒரு விஷயமா இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க எப்போ வந்து அது டெவலப்மெண்ட்டாக ஆச்சு அப்படின்னாக்கா 1994 தான் வந்து ரொம்பவே அது டெவலப்மெண்ட் ஆனது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2006 வரைக்குமே வந்து ரொம்ப ப்ராப்பராக வந்து கொண்டு போனாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்போ இருந்த அந்த EIA சட்டங்கள் என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரி கட்டணும், நீங்கள் இந்தியாவுக்குள்ளே இருந்தாலும் சரி இல்லை வெளியேருந்து வந்தாலும் சரி, அந்த பர்மிஷன்ஸ்லாம் நீங்கள் முறைப்படி வாங்கினா மட்டும்தான் உங்களால் ஒரு ஒரு அனுமதியை கொடுக்கும் இந்த அரசாங்கம். சரிங்களா? இரண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து இப்போ டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட், இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் வந்து சென்னையில் நீங்கள் ஃபேக்ட்ரி கட்டுறீங்கன்னா நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்தாலும் நீங்கள் அந்த நிறுவனம் மேலே வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ண முடியும். இவங்க பண்ணக்கூடிய விஷயம் வந்து இந்த அளவுக்கு இயற்கைக்கு முரண்பாடாக இருக்குது, நிறையா தீங்கு வந்து மக்களுக்கு நடக்குது, ஸோ அதனால் வந்து இதை வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி யார் வேணாலும் குரல் கொடுக்கலாம். சமூக ஆர்வலர்கள், மக்கள் யார் வேணாலும் வந்து கேள்வி கேட்க முடியும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நாளடைவில் என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, யார் வேணாலும் கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாதுப்பா, நீ எப்படிப்பா இந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்துட்டு அடுத்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவனை வந்து எப்படி நீ கேள்வி கேட்கலான்னு சொல்லிட்டு, அதெல்லாம் கிடையாது. எந்த டிஸ்ட்ரிக்டில் இந்த ப்ராப்ளம் இருக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க வந்து யார் வேணாலும் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நாளடைவில் என்ன கொண்டு வந்திருக்கு அந்த சட்டம், அந்த EIA சட்டம் என்ன சொல்லுது அரசாங்கம் அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து அந்த பர்டிகுலர் ஏரியாவில் இருக்கிறவங்க எந்த இடத்துல பாதிப்புக்குள்ளாகுதோ அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் மட்டும்தான் கேள்வி கேட்கணும், அதர் பர்சன்ஸ்லாம் வந்து யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? ஆனால் இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த EIA 2020 டிராஃப்ட் இதில் வந்து என்ன சொல்லுது, நிறைய புதிய புதிய சட்டங்களை வந்து ரூல்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க, மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து நீங்கள் யார் வேணாலும் உள்ளே வரலாம், அதர் பீப்புள்ஸ், மற்ற நாடுகள் யார் வேணாலும் வந்து நாங்கள் ஃபேக்ட்ரி கட்டுறோம், நாங்கள் மருந்து கண்டுபிடிக்கிறோம், நாங்கள் வந்து இது பண்ணோன்னு சொல்லி யார் வேணாலும் உள்ளே வரலாம். இதுக்கு உள்ளே வரத்துக்கு அனுமதி கொடுக்கறதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னாக்கா வந்து எல்லா உலக அளவில் வந்து இப்போ வந்து கொரோனா இஷ்யூஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த கொரோனா பாதிப்புனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்த உலக நாடுமே வந்து பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சிடுச்சு, ரொம்பவே வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிடுச்சுன்னே சொல்லலாம். யாருமே வந்து வேலைக்கு போகாமல் எல்லாருமே வீட்டில் இருக்காங்க, பொருளாதாரத்தில் ரொம்பவே அடிமட்டத்தில் இருக்கும். அதனால் இந்த அரசாங்கம் வந்து என்ன முடிவு பண்ணுதுன்னா, எல்லாருக்குமே வந்து ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கணும், எல்லாருக்கும் வந்து ஒரு கம்பெனிஸில் வந்து நம்ம வேலை கொடுக்கணும்னா நான் இந்தியாவில் இருக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் வச்சு நமக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க முடியாது. அதனால் மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த கம்பெனிஸ் எல்லாத்தையும் பன்னாட்டு நிறுவனங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்தியாவுக்குள்ளே வர வைக்கலாம், அட்ராக்டிவாக வந்து நம்ம கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்குது நம்மளுடைய அரசாங்கம். பொருளாதார ஃபினான்ஷியல் டெவலப்மெண்ட்காக யோசிக்கிறாங்க. இந்த எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட்ஸில் வந்து யோசிக்கும் பொழுது இந்த ஒரு ப்ராஜெக்ட், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கு தெரியப்படுத்தும் போது கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி 30 நாளையும் வந்து நம்ம சொல்லணும், இதெல்லாம் வந்து அரசாங்கம் பிளான் பண்ணியிருக்கு, உங்களுடைய ஃபீட்பேக் என்னன்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்கணும். ஆனால் இப்போ நம்மளோட அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, அந்த விஷயத்தை வந்து ரொம்பவே குறைச்சிட்டாங்க, 20 days ஆக்கிட்டாங்க. ஸோ இந்த 20 days வந்து நம்மளுடைய ஒப்பீனியன்ஸ் வந்து நம்ம தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் வந்து என்ன அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த EIA 2020 டிராஃப்டில் வந்து என்ன விஷயங்கள் ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னாக்கா, நீங்கள் யார் வேணாலும் இந்தியாவுக்குள்ளே வரலாம், இல்லை இந்தியாவில் இருக்கிறவங்களே வந்து நீங்கள் கம்பெனி ப்ராஜெக்ட்ஸை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் யார் வேணாலும் தொடங்கிக்கலாம், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஒன்று
இம்பார்ட்டன்ஸ் வந்து என்ன அப்படின்னாக்கா மருத்துவத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா இப்போ கொரோனா இஷ்யூ போயிடுச்சு இருக்கறனால மருந்துலாம் கண்டுபிடிக்கலாம், நீங்கள் நிறையா வந்து கெமிக்கல்ஸ் கம்பெனிஸ்லாம் வந்து ரன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இம்பார்ட்டன்ஸை வந்து மருந்து ஃபேக்ட்ரிக்கு கொடுக்குறாங்க. இரண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து மக்கள் யாருமே வந்து கேள்வி கேட்கக்கூடாது. இன்னொன்று, சமூக ஆர்வலர்கள் யாருமே கேள்வி கேட்கக்கூடாது. கேள்வி கேட்கறதுக்கானவங்க யார் அப்படின்னா, யார் வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறாங்களோ, அரசாங்க பணியில் யார் இருக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து கேள்வி கேட்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு நிறுவனத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து கேள்வி கேட்கணும். வேற யாருமே வந்து கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை, ஒரு ரூல்ஸை வந்து கொண்டு வராங்க. இதில் வந்து நம்ம நினைக்கலாம், ஏன்பா எல்லாருமே வேலை இல்லாமல் இருக்கோம், இந்த சட்டம் வந்தால் இந்த ஒரு ரூல்ஸ் வந்து நல்லா தானே இருக்கும், எல்லாரும் ஜாலியாக வேலைக்கு போகலாம்ல, ஸோ எல்லாரும் வந்து எக்கனாமிக்கலாக வந்து நல்லா டெவலப்மெண்ட்டாக இருப்போம், கண்டிப்பாக வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் வந்து யாருக்குமே இருக்காது, எல்லாருமே வந்து நல்லா ஆஸ் யூஷுவல் அவங்களோட ரொட்டீன் லைஃப்பை வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம்ல அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் யோசிக்கலாம். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னாக்கா, அதாவது இப்போ இருக்கக்கூடிய 1-2 கம்பெனி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுதே நம்ம நாடு, நம்மளுடைய விஷயம்லாம் வந்து தண்ணி இல்லை, நிறைய மாசுபடுது, பொல்யூஷன்ஸாக இருக்குது, இவ்வளோ விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போவே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மாஸ்க் இல்லாமல் நம்மளால் வெளியே போகவே முடியல. அந்த அளவுக்கு நம்ம நாடு வந்து ஒரு மோசமான இடத்துல தான் நம்ம இருக்கோம். இதுலேயும் இயற்கை வளங்களை அழிச்சதே முக்கால்வாசி நாம் மட்டும்தான். நிறைய காடுகளை அழித்தோம், விலங்குகளை அழித்தோம், ஏரிகளை, குளம், குட்டை, கிணறுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அழிச்சு எல்லாத்தையுமே வந்து பில்டிங் ஆக்கி ரொம்பவே சுயநலமான ஒரு பில்டிங்கை கட்டிட்டு நாம் மட்டும் வாழ்ந்தா போதுன்ற மாதிரி தான் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். உண்மையான மறுக்க முடியாத ஒரு உண்மையும் கூட. கொஞ்சம் நஞ்சம் இருக்கக்கூடிய அந்த இயற்கை வளங்களை, கிராமத்தில் விவசாயத்தை அழிச்சு எல்லாத்தையுமே அழிச்சிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட நம்மளால் வழி இருக்க முடியாது. தண்ணி அத்தியாவசியமான ஒரு விஷயமா இருக்கக்கூடிய தண்ணி நமக்கு கிடைக்காது. குடிநீர் வந்து கிடைக்காம எவ்வளோ பேர் வந்து நம்ம பாதிப்புக்குள்ளாக்கப்படுவோம். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் வந்து கனிம வளங்களை சுரண்டி எடுப்பாங்க, நீர் வளத்தை சுரண்டி எடுப்பாங்க, காற்று மாசுபடும், அவங்க அனுப்பக்கூடிய அந்த கெமிக்கல்னால வரக்கூடிய விஷயங்கள்னு சொல்லிட்டு எவ்வளவோ இயற்கை வளத்தை அழிக்கிற மாதிரியான செயல்கள் தான் இப்போ இந்த அரசாங்கம் பிளான் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக இயற்கை வளங்களை எல்லாத்தையுமே அழித்து வெறும் ஃபினான்ஷியல் டெவலப்மெண்ட்ஸில் மட்டுமே இருந்து பொருளாதார எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட்டில் மட்டுமே வந்து நம்ம முன்னேறி நம்ம என்ன சாதிக்க போகிறோம்? வெறும் காசு பணத்தை வச்சு மட்டும் நம்மளால் 3 வேளை சாப்பிட முடியுமா அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த விஷயம், இந்த EA 2020 வந்து நம்ம அடுத்த சந்ததியினர்களுக்கு நம்ம எந்த மாதிரியான உலகத்தை நம்ம கொடுக்க போகிறோம், எந்த மாதிரியான ஒரு இந்தியாவை கொடுக்க போகிறோம் அப்படின்றத நம்ம ரொம்பவே யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து கிணறுனா என்னன்னே தெரியல, ஏரி குளம்னாலே என்னன்னே தெரியாமல் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ஸில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து இருக்கிறாங்க. இன்னும் வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இப்போ நார்மலாக வந்து மாஸ்க் போட்டுட்டு போகிறோம் அப்படின்னாக்கா, இனி ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஸ்கூல் பேக்கை கொண்டு போகிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து எல்லாரும் ஒரு ஆக்சிஜன் சிலிண்டரை பின்னாடி மாட்டிக்கிட்டு ஆக்சிஜன் மாஸ்கோட தான் போகக்கூடிய ஒரு கட்டாயம் கண்டிப்பாக வரும். இதுக்கு நம்ம அனுபவிச்சா எவ்வளோ விஷயங்களை நம்ம இயற்கை வளத்தை அழிச்சிட்டோம். அட்லீஸ்ட் இருக்கக்கூடிய இந்த கொஞ்சம் நஞ்சம் இயற்கை வளங்களை எதையாவது நம்ம பாதுகாக்கணும், இயற்கையோடு ஒருங்கிணைந்து இயற்கையோடு வாழ பழகிக்கணும். ஸோ நிச்சயமாக வந்து இதை எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இதுக்கு நம்ம மறுப்பு தெரிவித்து ஆகணும். இதுக்கான டைமிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆகஸ்ட் 11 வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து நம்மளுடைய யூனிட்டி பவரை வந்து கண்டிப்பாக காட்டணும். ஸோ அரசாங்கத்துக்கிட்ட வந்து இந்த விஷயம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற ஒரு எதிர்ப்பை நம்ம தெரிவித்தாலும் சரி, இல்லை இதில் வந்து இருக்கக்கூடிய ரூல்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் மாற்றணும், சமூக ஆர்வலர்கள் கேட்கலாம், மக்கள் வந்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ரூல்ஸை வந்து நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை நம்ம மாற்றலாம். யார் வேணாலும் உள்ளே வரக்கூடாது, கண்டிப்பாக வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு கடுமையான ஒரு ரூல்ஸை வந்து நம்ம மாற்றி கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக வந்து இந்த மாதிரியான ஒரு தவறுகள் நடக்காமல் இருக்கும் அப்படின்றதா உண்மை. இந்த EA சட்டம் கொண்டு வரல, அது 2வது விஷயங்க. ஆனால் இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, தயவு செஞ்சு இயற்கை வளத்தை இனிமேவாது இயற்கையை நேசித்து இயற்கை வளத்துக்கு இம்பார்ட்டன்ஸை கொடுங்க.
பேருக்கு பின்னாடி மட்டும் ஒரு வண்டிக்கு பின்னாடியோ, ஆட்டோக்கு பின்னாடியோ, இல்ல வீட்லயோ, இல்ல புத்தகங்கள்ல மட்டும் வந்து மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம் அப்படின்னு எழுதினா மட்டும் போதாது. நம்ம வாழ்நாள்ல எத்தனை விஷயங்கள் இயற்கைக்கு நம்ம ஒத்துழைச்சு இயற்கையோடு ஒருங்கிணைந்து வாழறோம், இயற்கையான விஷயங்கள நம்ம எந்த அளவுக்கு பாதுகாத்துட்டு இருக்கோம் அப்படின்றத தான் ஒவ்வொரு மக்கள், ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலா எடுத்துக்கலாம்னே சொல்லலாம். தனி ஒரு மனிதனின் மாற்றம் தான் சமுதாயத்தின் மாற்றம். நல்லதே விதைப்போம், நல்லதே அறுவடை செய்வோம். நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் நட்புடன் உங்கள் ஷபானா.